ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஸ்கூல் லீவ் விட்டாங்க எங்களுக்கு. ஸோ அதனால் லஞ்ச் பாக்ஸ் இல்லை. லஞ்ச் என்னன்னு பார்த்துடலாம். ஒயிட் ரைஸ், நல்லா மழைக்கு சூடாக செஞ்சாச்சு. சிக்கன் குழம்பு, தொட்டுக்கத்துக்கு கருவேப்பிலை சிக்கன். இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. நல்லா இருக்குதான் சொல்லியிருக்காங்க. நான் இன்னும் டேஸ்ட் பண்ணல. அப்புறம் இது கூட ரசம். உங்கள் ஊரில் வந்து லீவ் விட்டுருக்காங்களா இல்லை ஸ்கூலாக குட்டிஸ்க்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.